ரெண்டு கோயிலு. நீங்கள் கொஞ்சம் மெதுவாக ஃபாலோ பண்ணீங்கன்னா புரியும், சிம்பிள் தான். பறவைகளை சமைக்கும் போது உதட்டில் சிகரெட் தொங்குவது முக்கியம். மலை முகடுகளை பார்த்தவாறோ ஆடைகளை தளர்த்தி கொண்டோ அடுப்பை பற்ற வைக்கலாம். மழைக்காலம் தொட்டு முழு பருவ காலங்களிலும் நாம் இவ்வாறு நீடித்திருப்பது வீட்டின் அருகே ஒரு குப்பை மேட்டை உருவாக்கி விடுகிறது. ஒரு நதியோ கடலோ தொலைவில் ஞாபகத்தில் இருப்பதை ஏற்கிறோம். ஒத்துக்கொள்வது முக்கியமானது. இளம் பருவ காதலுக்கான அனைத்து பாடல்களும் ஏற்கனவே மிகச் செம்மையாக இசைக்கப்பட்டு அசைபோடுவதற்கென காத்திருப்பதைத்தான் நான் சொல்கிறேன். அப்போது நாம் முழு மனிதனாகும் ஆவலில் இருந்தோம். காலத்தை இவ்வாறு தான் பலவாக பங்கிட்டு கொண்டோம். அநேகமும் சண்டைகள், அண்டை அசலோடு அநேகமும் சண்டைகள். ஒரு சருகுமான் பள்ளத்தாக்குகளில் பல நூற்றாண்டுகளாக வாழ்ந்து வருகிறது. நாம் செய்ய வேண்டியது என்ன? இப்படியான கேள்விகளை ஒரு அருமையான மாலையில் தள்ளி போடுவதுதான். அழகின் ஆன்மாவை அல்லது காதல் காதலை உடல் உழைப்பையும் கூட நாம் எப்போதும் பேரவளுடன் முத்தமிட விரும்பினோம். அது ஒரு மறைபொருளைப் போல நம்மை ஏமாற்றியது. ஒரு திருப்தியான மரணம் அது வாழ்நாளை இழுத்துச் சென்றபடி இருக்கிறது. கெடுபடியான காலங்களில் புகையளிக்கும் எரிபொருளுக்கும் உண்மையில் அவஸ்தைப்பட்டோம். இப்போது தனிமையில் ஒளிந்து கொள்ள ஒரு வழியும் இல்லை. பறவை வெந்து கொண்டிருக்கிறது, மேலும் ஒரு சிகரெட். இது ஒரு ஆணவ கொலை சம்பந்தமான ஒரு கவிதை. ஆணவ கொலை சார்ந்த ஒரு பழைய இதில் வர்றது. இந்த ஒரு கவிதை ஒன்று வாசிச்சிருக்கும். தோழி தலைமகளுக்கு சொன்னது, உயிர்ந்த நீர்நிலைகளின் அருகே இளம் தளிர்களை பருவம் தோறும் துளிர்க்கும் பெருமரங்கள் தங்கள் மகரந்தங்களை சிறு மீன்களுக்கென சிந்துகின்றன. கபாடம் திறவினோ என்னும் குரல் புலரியில் கேட்கிறது. சாண எருக்கொண்டு போகும் பெண்கள் ஆவினங்களை அவிழ்த்து தே தூ என மேய்ச்சலுக்கு விரட்டுகிறார்கள். உன் காதலுக்கென காத்திருந்த இச்செம்புலத்தில் என் உடல் மீது வரலாற்றின் புழுதி மூடிக்கொண்டிருக்கிறது அன்பே. பெரும் பொழுதுகளை நாளாந்திரம் வயலில் கழித்துவிட்ட பெற்றோர்களை அனாதியாக்கிவிட்டு வந்திருக்கிறேன். துறைதோறும் உன் உருவம் காட்டி காட்டி பழிக்கின்றன இந்த பாலும் திணைகள். மேலும் மந்திகள் குழாவி புணரும் அறுவடை நாளில் காவல் தெய்வமனை என்னை ஒரு யுகாந்திரத்தில் கால் புதை நிற்கும்படி கைவிட்டு போயிருக்கிறாய். உடன்போக்கிற்கு வழியில்லாமல் ஊர் இரண்டுபட்டு விட்டது. உயிர் திரிந்து நாமிட்ட முத்தங்களை தொடர்ந்து ஒளியிட்ட சிறு பறவைகள் என் மீது எச்சமிட்டு பறக்கின்றன. இந்த சிறு பொழுது வெறுமையில் அகாலமாகிறது. தலைமகளே, தாயோ சேடியோ, உன் மீதான அக்கறையற்ற உன் தந்தையின் உதாசீனப்படுத்திய வெற்றி வீம்போ உன்னை தடுத்திருக்கக்கூடும். சரிதான், கணமனினும் நீயும் கூட தகாதவன் என்று என் மீது தீர்ப்பளித்த காலாதாயத்தின் இடையே சிறு பருவங்களின் கையாளாகாத பதற்றத்தை நம் கண்ணீர்க்கடியில் நம் கண்ணீருக்கு இடையே வெளிப்படுத்தினாய். அதனாலன்றி நான் கொல்லப்பட்டேன். ஆமாம், வரலாற்றின் புனித வன்முறைக்கு நான் பலியானேன். மேலும் அடையாளமற்ற இப்பிரபஞ்சத்தில் காதலினும் சலுகையை நாம் தண்ணீரில் விஸ்தரித்தோம். அத்தகைய யதார்த்தத்திற்கு இது போதாத காலமும் இடமும் போல தொலைவில் புணர்ந்து கொண்டிருந்த தண்டவாளங்கள் அருகில் செல்ல செல்ல விலகி போயின என்ற ஒரு கவியனும் நம்மிடையே இருக்கின்றான், ஒரு நினைவு மறதியைப் போல. நன்றி.